ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன். ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார். திருப்பாடல்கள் ஓர் அமுதச் சுரபி, திருச்சபையின் நீர்ச்சுனை. திருப்பாடல் தருவதெல்லாம் இறை வேண்டல்களும் தனிப்பட்ட வாழ்வில், வேலையில், வியாபாரத்தில் காண கிடக்கும் பல உண்மைகள், உணர்ச்சி கொந்தளிப்புகள், மகிழ்ச்சி, துக்கம், இவற்றையெல்லாம் ஆண்டவரிடம் எளிய முறையில் எடுத்து கூறுவதற்கான வழி. எனவே ஆண்டவரை துதிக்க, நன்றி செலுத்த, உங்கள் வாழ்வின் பிரச்சனைகள் தீர, முக்கியமான முடிவுகள் எடுக்க, உடல் சுகம் பெற, பிரிந்த உறவுகள் சேர, வேறு என்ன வேண்டுதலாக இருந்தாலும் அவற்றை பெற்றுக்கொள்ள தினமும் பின்வரும் திருப்பாடல்களை கேட்டு ஜெபியுங்கள். இதுவரை எப்படியோ ஜெபித்து பார்த்திருப்பீர்கள். இன்றிலிருந்து திருப்பாடல்கள் வழி ஜெபித்து பாருங்கள். பலனும் பதிலும் விரைவில் வருவதை பார்ப்பீர்கள். திருப்பாடல்கள் வழி ஜெபிக்க. துன்பம் தீர்க்கும் திருப்பாடல். உங்கள் பதில்: எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. இறைவன் பால் ஏக்கம். கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கித் தவிப்பது போல் கடவுளே, என் நெஞ்சம் உமக்காக ஏங்கித் தவிக்கின்றது. எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. என் நெஞ்சம் கடவுள் மீது, உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது. எப்பொழுது நான் கடவுள் முன்னிலையில் வந்து நிற்கப் போகின்றேன்? எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. உன் கடவுள் எங்கே என்று என்னிடம் தீயோர் கேட்கின்றனர். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. மக்கள் கூட்டத்தோடு சேர்ந்து பவனியாக கடவுளின் இல்லத்திற்கு சென்றேனே. ஆர்ப்பரிப்பும் நன்றி பாடல்களும் முழங்க விழா கூட்டத்தில் நடந்தேனே. இவற்றையெல்லாம் நான் நினைக்கும்போது என் உள்ளம் வெகுவாய் வெதும்புகின்றது. எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கமுறுவது ஏன்? கடவுளையே நம்பியிரு. என் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. என் நெஞ்சம் மிகவும் தளர்ந்துள்ளது. ஆகவே யோர்தான் நிலப்பகுதியிலும் ஏர்மோன், மீசார் மலைப்பகுதிகளிலும் உம்மை நான் நினைத்து கொண்டேன். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. உம் அருவிகள் இடியென முழங்கிட ஆழ்கடல் ஆழ்கடலை அழைக்கின்றது. உம் சிற்றலைகளும் பேரலைகளும் என் மீது புரண்டோடுகின்றன. எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. நாள்தோறும் ஆண்டவர் தமது பேரன்பை பொழிகின்றார். இரவுதோறும் நான் அவரை பாடுவேன். எனக்கு வாழ்வளிக்கும் இறைவனை நோக்கி மன்றாடுவேன். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. என் கற்பாறையாகிய இறைவனிடம், ஏன் என்னை மறந்தீர்? எதிரியால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துயருடன் நடமாட வேண்டும் என்கின்றேன். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. உன் கடவுள் எங்கே என்று என் பகைவர் நாள்தோறும் என்னை கேட்பது என் எலும்புகளை ஊடுருவும் வாழ்போல் என்னை தாக்குகின்றது. எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கமுறுவது ஏன்? கடவுளையே நம்பியிரு. என் மீட்பராம் கடவுளை இன்னும் நான் போற்றுவேன். என் கடவுளின் மீட்புச் செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. நாங்கள் வாழும் நாட்கள் சிலவே. நீரே எங்கள் புகலிடமாய் உள்ளீர். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. மலைகள் தோன்றும் முன்பே, நிலத்தையும் உலகையும் நீர் உருவாக்கும் முன்பே, ஊழி காலமாய் உள்ள இறைவன் நீரே. எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. மனிதரை புழுதிக்கு திரும்பிடச் செய்கின்றீர். மானிடரே, மீண்டும் புழுதியாகுங்கள் என்கின்றீர். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. ஏனெனில் 1000 ஆண்டுகள் உம் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும்
இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன. எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. வெள்ளமென மானிடரை வாரிக்கொண்டு செல்கின்றீர். அவர்கள் வைகரையில் முளைத்தெழும் புல்லுக்கு ஒப்பாவார். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. அது காலையில் தளிர்த்து பூத்து குலுங்கும், மாலையில் வாடி காய்ந்து போகும். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. உமது சினத்தால் நாங்கள் அழிந்து போகின்றோம். உமது சீற்றத்தால் நாங்கள் திகைப்படைகின்றோம். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. எம் குற்றங்களை உம் கண்முன் நிறுத்தினீர். மறைவான எம் பாவங்களை உம் திருமுக ஒளிமுன் வைத்தீர். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. எங்கள் அனைத்து வாழ்நாள்களும் உமது சினத்தால் முடிவுக்கு வந்துவிட்டன. எங்கள் ஆண்டுகள் பெருமூச்சென கழிந்துவிட்டன. எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. எங்கள் வாழ்நாள் முழுவதும் ஆண்டுகளே வலிமை மிகுந்தோர்க்கு என்பது அவற்றில் பெருமைக்கு உரியன. துன்பமும் துயரமுமே அவை விரைவில் கடந்து விடுகின்றன. நாங்களும் பறந்து விடுகின்றோம். துன்பம் துடைப்பீர் இறைவா. உமது சினத்தின் வலிமையை உணர்பவர் எவர்? உமது கடுஞ்சீட்டத்திற்கு அஞ்சுபவர் எவர்? எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. எங்கள் வாழ்நாள்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும். அப்பொழுது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. ஆண்டவரே, திரும்பி வாரும். எத்துணை காலம் இந்நிலை? உம் ஊழியருக்கு இரக்கம் காட்டும். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. காலைதோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவழியும். அப்பொழுது வாழ்நாள் எல்லாம் நாங்கள் களிகூர்ந்து மகிழ்வோம். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. எங்களை நீர் ஒடுக்கிய நாள்களுக்கும் நாங்கள் தீங்குற்ற ஆண்டுகளுக்கும் ஈடாக எம்மை மகிழச் செய்யும். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. உம் அடியார் மீது உம் செயலும் அவர் தம் மைந்தர் மீது உமது மாட்சியும் விளங்கச் செய்யும். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. எம் கடவுளாம் தலைவரின் இன்னருள் எம்மீது தங்குவதாக. நாங்கள் செய்பவற்றில் எங்களுக்கு வெற்றி தாரும். ஆம், நாங்கள் செய்பவற்றில் வெற்றியருளும். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. அனைத்தறிவு, அனைத்து பிரசன்னம், அனைத்து வலிமையுடையவர் ஆண்டவர். ஆண்டவரே, நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கின்றீர். என் நினைவுகளை எல்லாம் இதோ உமது ஆற்றலை விட்டு நான் எங்கே செல்லக்கூடும்? உமது திருமுன்னிருந்து நான் எங்கே தப்பியோட முடியும்? எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. நான் வானத்திற்கு ஏறிச் சென்றாலும் நீர் அங்கே இருக்கின்றீர். பாதாளத்தில் படுக்கையை அமைத்துக் கொண்டாலும் நீர் அங்கேயும் இருக்கின்றீர். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. நான் கதிரவனின் இடத்திற்கும் பறந்து சென்றாலும் மேற்கே கடலுக்கு அப்பால் வாழ்ந்தாலும் எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. அங்கேயும் உமது கை என்னை நடத்தி செல்லும். உமது வலக்கை என்னை பற்றி கொள்ளும். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. உண்மையில் இருள் என்னை மூடிக்கொள்ளாதோ? ஒளி சூழ்வதென இரவும் என்னை சூழ்ந்து கொள்ளாதோ என்று நான் சொன்னாலும் எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. இருள் கூட உமக்கு இருட்டாய் இல்லை. இரவும் பகலைப் போல ஒளியாய் இருக்கின்றது. இருளும் உமக்கு ஒளிபோல் இருக்கும். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. ஏனெனில் என் உள் உறுப்புகளை உண்டாக்கியவர் நீரே. என் தாயின் கருவில் எனக்கு உரு தந்தவர் நீரே. எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. அஞ்சத்தகு வியத்தகு முறையில் நீர் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன். உம் செயல்கள் வியக்கத்தக்கவை என்பதை என் மனம் முற்றிலும் அறியும். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. என் எலும்பு உமக்கு மறைவானதன்று. மறைவான முறையில் நான் உருவானதையும் பூவுலகின் ஆழ்பகுதிகளில் நான் உரு பெற்றதையும் நீர் அறிந்திருந்தீர். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. உம் கண்கள் கருமுனையில் என் உறுப்புகளை கண்டன. நீர் எனக்கு குறித்து வைத்துள்ள நாட்கள் எல்லாம் எனக்கு வாழ்நாள் எதுவுமே இல்லாத காலத்திலேயே உமது நூலில் எழுதப்பட்டுள்ளன. எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. இறைவா,
உம்முடைய நினைவுகளை நான் அறிந்து கொள்வது எத்துணை கடினம், அவற்றின் எண்ணிக்கை எத்துணை பெரிது. எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. அவற்றை கணக்கிட நான் முற்பட்டால் அவை கடல் மணலினும் மிகுதியாய் உள்ளன. அவற்றை எண்ணி முடிக்க வேண்டுமானால் நீர் உள்ளளவும் நான் வாழ வேண்டும். எங்கள் துன்பம் துடைப்பீர் இறைவா. இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய ரோசரி பிரேயர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும். மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.